உங்களுக்கு 2 நிமிஷம் டைம் தரேன், முடிஞ்சா என்னை கொண்டுட்டு உங்களை காப்பாற்றிக்கணும். Hospitality is unarguably one of the defining qualities of a college. So, first of all, let me welcome Dr. Professor Sarang Ma'am, Department of Physiology, to this wonderful gathering. பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை. தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க உள்ளார வந்தான் பொல்லாத வேங்க. தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க உள்ளார வந்தான் பொல்லாத வேங்க. வாங்க பல்பாயிடுவீங்க முறப்போட நிப்பானா முட்டாம போங்க. எத்தான் அந்து வரான் கேட்டையெல்லாம் கண்டு வரான் வெடிய ஒண்ணு போட்டு தில்லால சீவ சுருட்டி வரான் காலரத்தம் பெருட்டி வரான் புதிய சில்பி விட்டா யாரு உள்ளார மரணம் அசு மரணம் டப்பு தரணும் அதுக்கு அவதா பிறந்து வரணும் அசு மரணம் டப்பு தரணும் ஸ்டெப் முறையா விடணும் தட்லா தொண்டாங்க எவண்டா மேல எவண்டா கீழே எல்லா உயிரையும் ஒண்ணா வைப்பாரு முடிஞ்ச வரைக்கும் அன்ப சேரு தலையில் ஏத்தி வச்சு கொண்டாடும் ஊரு நியாயம் இருந்து எதிர்த்து வரிய அவன மதிப்ப அது என் பழக்கம் காலை இழுத்து உயர நெதச்சா கேட்ட பயசாரிடியா இடிக்கும் எத்தான் நந்து வரான் கேட்ட எல்லாம் கண்டு வரான் நான் வெடிய ஒண்ணு போடுதில்லால சுருட்டி வரா காலரத்தான் பெருத்தி வரா முடிய சிலுப்பி விட்டா ஏறும் உள்ளார மரணம் அசு மரணம் டப்பு தரணும் அதுக்கு அவன் தான் பிறந்து வரணும் அசு மரணம் டப்பு தரணும் ஸ்டெப் முறையா விடணும் தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க திமிராம வாங்க மண் தோன்றும் முன்னே முன் தோன்றிய மூத்த மொழியாம் நம் தமிழ் மொழி. செந்தமிழ் மொழியின் சிறப்புகள் சுவைக்க சுவைக்க திகட்டாத அமிழ்தம் போன்றது. கீழடியில் வாழ்ந்த நமது தமிழ் தாயின் திருவடியை வணங்கி நிகழ்ச்சியை தொடங்குவோம். விழாவின் முதல் நிகழ்வாக தமிழ் தாய் வாழ்த்து. தமிழ் நன்றி.
கண்ணும் கதை பேசும் காரிகையாய் கருத்தோடு கலை நயத்தையும் கண்முன்னே கொண்டு வருவது நம் பரதக்கலை. அப்பெரும் பரதக்கலையில் வணக்கம் கூற வருகிறார் அதிதி, 18 ஆம் ஆண்டு. Qualities of our college. Thus, to formally welcome the gathering, I would like to welcome former professor Dr. Sarayu ma'am, Department of Physiology. Professor Dr. Ramesh sir, Department of Medicine. On to this special gathering. Thank you, ma'am. To enlighten us with our speech. Good evening, my dear students. Okay, shall we start the class? Okay. 2 days back, your representative Harinivas, Sonia, Shankari, and Satya came to my house and explained the various problems and things that were going on. It's a wonderful event to get a degree with their proud parents and teachers, even though it is both are missing now. So enga kaalathila idella illa, different universities, Madras University, Madurai University, like that. So we'll get it everything in the by post only, no function, nothing. So now everywhere it is celebrated like a tiruvila, like your vaccine tiruvila. This is a tiruvila. So eppovume one should be satisfied with what you are getting. So you just see your last batch, 14th batch. So they didn't have even this opportunity of a farewell or get together. So other compare panumbodhu, definitely you are luckier enough to have this at least. The thing is, in almost all medical colleges, the common complaint is the students, when they enter the second year, they will not even wish or recognize the second year teacher, sorry, first year teacher. But in my case, I didn't feel that in my entire career. Even now, the MMC students, Ramachandra students at Chennai, Trichy, even Madurai Medical College, just I was there for 8 months.
Even then, they are coming and wishing me and talking with me. One of your assistant professor in medicine, I forgot his name, from Madurai Medical College. When I went for the first vaccination, he came and talked to me. I was a student of you in Madurai Medical College. So I was there hardly 8 months only there. So my father is a retired professor of botany. He used to say, the students are the best judges of the teachers. So, என்னிடம் நீங்கள் ஜாயின் பண்ண வரும்போது ஆல்மோஸ்ட் எல்லாரும் 17 to 18 இயர்ஸ் ஓல்ட், இன்க்ளூடிங் யுவர் ப்ரொஃபஸர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டாக்டர் ரமேஷ் மெடிசன். ஓகே, யூ நோ இஸ்ன்ட் இட், ஈஸ் அ ஓல்டு ஸ்டூடெண்ட் ஆஃப் திஸ் கேஏபிவி செகண்ட் பேட்ச் அண்ட் மை ஸ்டூடெண்ட் ஆல்சோ. ஸோ எல்லாருமே உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு சுட்டித்தனம், அது இருக்கும்போது அது எங்களை எப்போவுமே அதை சுற்றிட்டே இருக்கும் அந்த ஃபஸ்ட் இயரில் எங்களை. இப்போ டெஃபினெட்லி த அதர் ஸ்டாஃப்ஸ், அதர் இயர் ஸ்டாஃப்ஸ், தே மிஸ் தட் திங். அதே போல் உங்களோட எல்லா ப்ராப்ளமும் எங்களுக்கு தான் தெரியும் ஃபஸ்ட் இயர், எஸ்பெஷலி அனாட்டமி பீப்புள், பிகாஸ் யூ வில் பி ஸ்பெண்டிங் மோர் டைம் வித் தம். ஸோ இல்லை எல்கேஜி டீச்சர் ஃப்ரம் அப்ரார் டு யோகேஷ்குமார், எல்லாரையும் பற்றி பேசணும் தான் நினச்சேன், அட்டனன்ஸ் மார்க் பண்ணலான் தான் நினச்சேன். ஸோ அதுக்கு நேரம் இல்லை, அதனால ஐ வில் ஷேர் சம் ஆஃப் த திங் இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ் அலோன். டூ ஐஸ்வர்யாஸ் ஆர் தேர், அதில் குட்டி ஐஷு ஆல்வேஸ் சென்சிட்டிவ், மார்க் குறைஞ்சா டிசில ப்ரைஸ் வரலேன்னு. ஸோ அதை பற்றி நிறைய அவளுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அவள் டேட் ஆஃப் பர்த் ஆல்மோஸ்ட் க்ளோசர் டு அவர் காலேஜ் ரீஓப்பனிங், அதாவது இந்த காலேஜ் கேஏபிவி ஆரம்பித்த 1997 செப்டம்பர், அந்த டேட்டும் அவளோட டேட் ஆஃப் பர்த்தும் ஆல்மோஸ்ட் சேம். பாரதியை பார்த்து எப்பவும் கவிதை எழுதுவியான்னு கேட்டுட்டே இருப்பேன், எங்கே இருக்கா பாவம் வைவா வரும்போதெல்லாம் அவனை இந்த கேள்விதான். எல்லா பேரண்ட்ஸுக்குமே இன்னைக்கு உங்களோட கான்வகேஷன் இந்த டிகிரி வாங்குறது ரொம்ப பெருமிதமாக இருந்தாலும், ஒன் குரூப், that is the non medical staff like staff nurses, pharmacists, lab technicians, avangalukku idu bayangara double madangu triple madangu perumidam, ena avanga neenga kulandaya perandadhil irundhe avanga andha job pannit irukanga. So annil irundhe avanga doctors oda move pannit irukanga, daily doctors ah paathit irukanga. So avanga kanavilla neenga valandhu periyavangalai ipdi oru doctor ah varanumnu avanga oru 18 varshama adha nenachit irukanga. So neenga perandadhil irundhu solla pona. ஸோ அந்த வகையில் ஹரிபிரசாத், விமலினி, ஐஸ்வர்யா ராஜ், சூரிய பிரகாஷ், ரிஜு, நவநீத கண்ணன், பட் ஐ திங்க் ஒரு ட்ராப் அவுட் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். ஸோ மெயின்லி ஐ ஹாவ் டு மென்ஷன் சங்கரி ஃப்ரம் டெல்லி, ஹர் ஃபாதர் இஸ் இன் எய்ம்ஸ் அண்ட் ஷீ கேரிட் ஆல் த வே ஃப்ரம் த ஃபுல் பாக்ஸ் ஆஃப் யுவர் லான்செட் அண்ட் எவ்ரி திங் ஃபார் யூ, ரைட். அப்புறம் டீச்சர்ஸோட குழந்தைங்க 20-25 பேர் இருக்கீங்க, டிரைவர், கண்டக்டர், கூலி வேலை நிறைய பேர் எழுதியிருக்காங்க, ஃபார்மர் 30-40 பேர். ஸோ அதர்ஸ் லைக் அதர் லைக் பிஎஸ்என்எல், எல்ஐசி, இபி, போஸ்டல், ரயில்வே, ஆர்மியில் கூட 3 பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னடா மேடம் இவ்வளோ ஞாபகமாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் சாத்தியமே இல்லை. எஸ்டே ஐ டிட் அ ஹோம் ஒர்க் வித் யுவர் பயோடேட்டா. All details I saw, except one. Actually, I didn't turn my eyes that side. What is it? Which column? Can you guess? Mark, you can enter your batch. You can see it again. Community. So, you can't study in the time you can't see it. You can't see it. நீங்கள் படிக்கிறவங்க, படிக்காதவங்க, சுட்டி பசங்க, இப்படி தான் நான் அசஸ் பண்ணேனே தவிர உங்களை கம்யூனிட்டி பேசிஸாக இன்னைக்கு நான் பார்த்ததில்லை. இன்னேற்றி கூட அந்த பயோடேட்டாவில் எனக்கு அதை பார்க்கணும்னு தோணலை. ஆனால் இது நாளாக இது கொஞ்சம் அதிகமாயிட்டே தலைவிரிச்சி ஆடுவது போல் எனக்கு தோணுது, எஸ்பெஷலி டூரிங் திஸ் எலெக்ஷன் அண்ட் ஆல். ஸோ உங்கள் எல்லா பேட்சையும் ஐ யூஸ் டு சே அபவுட் மை சன் நிக்கில், ஹீ இஸ் அ ஃபிசிஸ்ட், ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ ஒன் மோர் திங் ஐ வாண்டட் டு ஆட், ஹீ காட் மேரிட் டு அ டெல்லி முஸ்லீம் கேர்ள் இன் 2019. இஃப் யூ ஆர் இன் ஃபேஸ்புக், யூ வுட் ஹவ் சீன் தட் ப்ரொஃபைல் பிக்சர். வென் ஹீ ரிவீல் திஸ் நியூஸ், நானும் சாரும் இன்னும் வரல, வந்துட்டே இருக்காரு, ஆன் ஹிஸ் வே ஆஃப்டர் ஹிஸ் கிளினிக் வில் கம். 0.1% கூட நாங்கள் ஷாக்கும் ஆகலை, அப்ஜெக்டும் பண்ணலை.
So from the beginning, we have given that freedom to what he has to study. So when he decided to marry also, that is also, we said, okay. So we conducted a registration marriage. Even that we didn't attend because that was in New York. Only my niece went there. So reception we conducted in Delhi and Riji. Aishwarya and Purani came for that reception. They attended that. So என்னுடைய retirement function and CMA grand-ஆ பண்ணி கொடுத்த பேட்ச் நீங்கள் தான். பாவியஜா அண்ட் பிரதீபா டான்ஸ் என்று அமக்களை படுத்தினாங்க. 15 இயர்ஸ் இன்டர் மெடிக்கல் குவிஸ் போனாங்க. ஆனால் ஒன் மோர் ஃபெதர் ஆடட் டு தட் ஃபிசியாலஜி டிபார்ட்மெண்ட். உங்கள் பேட்ச் கனிமொழி அண்ட் கோ காட் த தேர்ட் ப்ரைஸ் இன் வெள்ளூர் மெடிக்கல் காலேஜ். நான் மற்ற ஸ்பெஷல் இதெல்லாம் சொன்னேன். ராஜீவ் ராஜா ஐஸ்வர்யா அவங்க ஃபாதர்ஸ் தான் டாக்டர்ஸ். ஒன் மோர் திங் தட் சுதீப் ராய் ஃபாதர் வி மோர் ப்ரௌடர் பிகாஸ் இஸ் அ ஆயுர்வேதிக் டாக்டர் ஐ திங்க். இதுல எங்கே இருக்கான்? ஓகே. ரோஷினி சொல்லவே வேண்டாம், பெரும் பேச்சாளி என்பதை ஃபர்ஸ்ட் இயர்லேயே அவ ப்ரூவ் பண்ணிட்டா. வாஹினி ஃபாதர் இஸ் அ பாஸ்போர்ட் இன் த ஆஃபீஸ். So, when I went and sat in front of him after the retirement, so the renewal, immediately he recognized me and he asked me whether who I am so and so. And he said, he attended the retirement function and remembered me, and he helped a lot for my son's passport also. Actually, இதை நான் கார்லேருந்து எப்படி சொன்னேன்னா, உங்களுக்கு தெரியும் அவங்க பேபி அண்ட் சுமதி த டெக்னீஷியன்ஸ், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா பயோடேட்டா கார்டு 2015 எடுங்க, அதில் பேர் நினைவில் பின்னு ஆரம்பிக்கும் அவள் பேர், அதில் நான் பென்சிலில் பாஸ்போர்ட்னு எழுதியிருக்கேன் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் கேஷுவலாக டீச்சர் அது இதுன்னு தான் எழுதுவீங்க. உங்களை வைவாவில் நினைவு இருக்கா, எப்போவுமே உங்களை கூப்பிட்டு என்ன டீச்சர்னு போட்டு பக்கத்தில் ஃபிசிக்ஸ் மேக்ஸ் அப்படின்லாம் எழுதிட்டே இருப்பேன். ஸோ அது மாதிரி அவருக்கும் அவள் அப்படியே கவர்மெண்ட் சர்வீஸோ இன்னும் தான் எழுதியிருக்கா எங்கே ஷினி. ஸோ அவர் பக்கத்தில் பாஸ்போர்ட் எழுதியிருந்தேன், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக போச்சு. ஸோ அந்த வீங்கிறது மட்டும் தான் எனக்கு நினைவு இருக்கு, அவ பேர் நினைவில். ஸோ டெக்னீஷியன் சொல்கிறேன், மேடம் நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க அப்படின்னு வழக்கம் போல் சொன்னாங்க அவங்க ரெண்டு பேரும். ஸோ தென் ராமநாராயணன் எங்க, அவன் பேரை வச்சே நாங்களே நிறைய ராக் பண்ணியிருக்கோம் டீச்சர்ஸு. அப்புறம் when it went to the when for the second dose, he recognized and we took selfie and all in the when I went for the vaccination. I will mention some names: Aravind, Deepika, Gayatri, Kavyashri, Muthamilan, Parsaradi, R. Praveen Kumar. இல்ல இது ஷவுட் பண்ணதுக்கு இல்ல. R. Praveen Kumar, V. Satish Kumar, you would have guessed I think. அதே மாதிரி சாரா அண்ட் வசந்த் இவங்க எல்லாம் தேர் ஃபாதர் அண்ட் தீஸ் டூ பீப்புள்ஸ் மதர் ஆர் நாட் அலைவ் ஐ திங்க். ஸோ எப்படி இருந்தாலும் இன்றைக்கி அவங்க வானத்தில் ஒரு நட்சத்திரமாக இருந்து உங்கள் எல்லாரையும் சந்தோஷமாக பார்த்துட்ருப்பாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்க அவங்க ஆசை என்றைக்கும் உங்களுக்கு உண்டு. அதே போல் மாணவர் பருவத்தில் ஒரு கிளாஸ்மேட்டை இழக்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சி, அதையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டீங்க அமிர்தராஜ் மூலமாக. ஸோ இந்த ஃபேஸ்புக் மூலமாக உங்கள் சீனியர்ஸ் எல்லோரும் கல்யாணம், குழந்தை, கார் வாங்கியிருக்கேன் எல்லாம் போஸ்ட் போட்டுகிட்டே இருப்பாங்க. அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது ஆக்சுவலாக உங்கள் எனக்கு வந்து உங்களை 18 வயசுலேயே பார்த்து அதே மைண்ட் செட்டில் தான் இருக்கும், இன்க்ளூடிங் யுவர் டாக்டர் ரமேஷ். ஆனால் அவர் உண்மையிலேயே அன்றைக்கி ஃபஸ்ட் இயரில் எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்கார் இன்றைக்கும். அதே அப்படியே ஒரு இன்ச்சு கூட குண்டாகலை, ஒன்றால வெரி ரொம்ப ஆச்சரியப்பட விஷயம் ரமேஷ். ஸோ அதனால் எப்போவுமே உங்கள் ஏன்னா அதில் ஃபேஸ்புக்கில் போடும்போது ரொம்ப சேஞ்ச் இருக்கும், அது வேறு விஷயம். பட் ரமேஷை பொறுத்த வரைக்கும் அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஸோ எனக்கு இதில் இப்போ இந்த ஸ்பீச்சில் பெரிய அட்வைஸ்னு எதுவும் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை, ஏன்னா அட்வைஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸின்னு எனக்கும் தெரியும். ஸோ என்னோடய ஒரு சின்ன ஆசை மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். உங்களால் முடிஞ்சா 1 or 2 years ஆகுது கொஞ்சம் ரூரல் சர்வீஸ் பண்ணுங்க கிராமத்தில். பணம் ரொம்ப அவசியம் நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனாலே பணமே வாழ்க்கைன்னு இல்லை.
ஸோ உங்களால் அந்த சர்வீஸை ஒரு சின்ன லெவலில் கூட பண்ணலாம். ஏதோ ஒரு சண்டேல ஏதோ ஒரு கேம்புக்கு நடத்துகிறாங்க யாராவது டாக்டர்ஸ்னால் நீங்கள் போய் உட்காரலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி சர்வீஸ் கூட பண்ணாலும் அதுவும் சர்வீஸ் தான். பிஜி ப்ரிப்பரேஷன் என்று உங்கள் வாழ்க்கையவே தொலைச்சிடாதீங்க. சித்திரமும் கைப்பழக்கமும், ஸோ டச் விட்டு போனால் உங்கள் ஸ்கில் அவ்வளவும் துருப்பிடிச்சு போயிடும். ஏன்னா அதை நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். வருஷா வருஷம் பிஜி படிக்கிறேன் பிஜி படிக்கிறேன்னு எங்கேயும் ஜாயின் பண்ணாமல் நீங்கள் அப்படியே ஒரு இன்ஜெக்ஷன் கூட போட தெரியாது அளவுக்கு ஆனாலும் ஆகிடும். ஒரு வென்ஃபுலான் கூட ஸ்டார்ட் பண்ண லெவலில் முடியாமல் சரியா. அதனால ஒன் இயர் பாருங்கள், ஒரு சிட்டிங் முடியலையா இங்கே ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா அது உங்களுக்கு தெரியும் இந்த ரேஷியோ ஆஃப் யூஜி அண்ட் பிஜி சீட்ஸ். ஸோ அவ்வளோ பேருக்கும் உடனே கிடைக்கவும் போகிறதில்ல. ஸோ இந்த கொரோனா காலத்தில் உங்கள் சீனியர்ஸ் ஃப்ரம் டெல்லி டு கன்னியாகுமரி தே ஹெல்ப் மீ அலாட். உண்மையில் டெல்லின்னு ஏன் சொன்னேன்னா, இந்த என்னோடய டாக்டர்லாவோட சித்தப்பா ஹி அஃபெக்டட் வித் கொரோனா ஹி பாஸ்ட் அவே. பட் அவ்வளவு உங்களோட சீனியர்ஸ் 7-8 பேர் டெல்லியில் இருக்காங்க. எல்லாரையும் த்ரூ ஃபேஸ்புக் ஒன்லி ஐ மெசஞ்சர் ஐ காண்டாக்டட் தம் இமீடியட்லி. தே வென் டு த ஹாஸ்பிட்டல் ஷி அண்ட் ஊர்வசி went to the hospital and talked with the doctor, and the doctor he talked with me from Delhi. So அந்த அளவுக்கு எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க தேங்க்ஸ் டு ஃபேஸ்புக். ஃபேஸ்புக்னது நினைவு வருது, விஷாலினி ஈவன் எஸ்டர்டே ஷி போஸ்டட் ஆஸ் தோ ஷி இஸ் டூயிங் அ சர்ஜரி அண்ட் ஷி இஸ் டெல்லிங் இட் இஸ் மேண்டேட்டரி டு புட் இட் இன் சிஆர்ஆர்ஐ. ஆனால் எனக்கு தெரியும் உண்மை, அவளுக்கு ஒரு ஸ்கின் க்ளோஷர் கொடுத்துருப்பாங்க, அதுதான் நடந்திருக்கும். ஆனால் அவள் பாவம் அவளே சர்ஜரி பண்ண மாதிரி ஒரு பாவம். எங்கே இருக்கம்மா? அதே மாதிரி முகமது நசீம், அவனும் ஒரு மேண்டேட்டரி ஃபோர்ஸ் போட்டிருக்கான். நல்ல வேளை சர்ஜரி இல்லை, பின்னால் பில்டிங் இருக்கு, அவ்வளோதான். ஓகே, நீங்களும் உங்க மன திருப்திக்கு அவ்வளவு வேலையும் செஞ்சிருக்கீங்க. கிட்டத்தட்ட பாதி பேர் பாசிட்டிவ் ஆயிருக்கீங்க. எப்பவுமே பாராட்டை எதிர்பார்க்க வேண்டாம், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று கூறி ஐ விஷ் யூ ஆல் எ கிராண்ட் சக்சஸ் இன் யுவர் லைஃப் அண்ட் கேரியர். அதுதான் எல்லா டீச்சருக்கும் நீங்க தர பெருமை. தேங்க்யூ வெரி மச். சூரியனுக்கு ஒப்பனை தேவையில்லை, அதுபோல் நம் கல்லூரியில் உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. நமது கல்லூரியின் மீதும் அதன் மாணவர்கள் மீதும் தாங்கள் கொண்ட அன்புக்கு அளவுகோலும் தேவையில்லை. வீட்டில் பத்துக்குள்ளே இருந்தாலும் அம்மாவுக்கு ஒவ்வொரு பிள்ளையும் எப்படி இருக்குன்னு தெரியும். அது மாதிரி தான் நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் இருந்துச்சம்மா. நன்றி அம்மா. ஒவ்வொரு விஷயத்தையும் நினைவு கூர்றது அவர் எளிய விஷயம் இல்லை, ஒரு தாயாகவே வாழ்ந்திருக்கீங்க. நன்றி அம்மா. உங்களுடைய கனவுகளையும் ஆசைகளையும் நாங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றுவோம் அம்மா. நன்றி நன்றி. கற்பிப்பதில் துரோணருக்கு குரு இவர். கதிரவன் ஒளி வீச மறந்தாலும் இவர் அறிவு ஒளி வீச மறந்ததில்லை. காலம் தவறாமையை கதிரவனுக்கு கற்பித்தவர். தன் கடின உழைப்பால் இமயத்தை விடவும் உயர்ந்தவர். மாற்றம் ஒன்றே மாறாத உலகில் என்றும் மாறாமல் இருப்பவர். கற்களாய் இருந்த எங்களை சிற்பமாய் செதுக்குபவர். சீர்மிக்க சிறப்பு மிக்க சிந்தனையாற்றல் மிக்க எங்களின் அன்பு குரு பேராசிரியர் ரமேஷ் ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தம்பி வந்து ரமேஷ் ஐயானோட யாரோ வயசான வயசானவங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்துருக்கேன். என் பிரதர் இல்லையா? ஓகே, எனக்கு தெரிஞ்சு 150% அப்படின்னா இதான் இல்லை கரெக்டா? ஐயோ, ஓகே மேடம். மேடம் எங்கள் டே ஒன்லேருந்து ஆரம்பிக்கவா? 98 நான் ஃபஸ்ட்டு காலேஜுக்குள்ளே பார்த்து ஃபஸ்ட்டு டீச்சரை அறிமுகப்படுத்துறது மேடத்தை தான்.
போங்க. மதியானம் அட்மிஷன் போட்டோம். ஃபிசியாலஜி கிளினிக்கல் கிளாஸ் ஆர்த்தோஹாலுக்கு மேலே, ஜிஹெச்சில் ஆர்த்தோஹாலுக்கு மேலே. போனவுடனே உள்ளே உட்காந்து மேலே தான் பார்த்தாங்க. நீங்கள் இந்த டீட்டெயில் சொல்லிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப ஆச்சரியமாக சொல்லிட்டு இருக்கீங்க. தம்பி ராஜேஸ்வர் கேர்ள் ஃப்ரெண்டா இல்லையா? இவங்க வந்து அப்போவே அப்படி நாங்கள் 92 பேர் அவங்களே ஞாபகம் வச்சுருந்தாங்க. இப்போ 150 ஞாபகம் வச்சுருக்காங்க இந்த 20 வருஷமாக. அப்போ உங்கள் அளவுக்குலாம் எங்களை விவரம் பத்தாது. அப்போ நாங்கள் பாதி பேர் கிராமத்துலேருந்து தான் வந்திருப்போம். ஏன் மேடம், மோர் தென் 50% கொண்டு வந்து விட்ட மாதிரி அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும். அப்போ எதா டவுட்னாலும், எதா சந்தேகம்னாலும், எதா பயமாக இருந்தாலும் மேடத்தை தான் போய் கேட்கணும். அப்படி ஒரு சந்தேகத்துக்காக வந்தேன். நான் இனிஷியலாக டென்டல் காலேஜ் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஒரு 1.5 மந்த்ஸ் அங்கே போயிடுச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் கவுன்சிலிங்கில் திருச்சி வந்தேன். ஸோ அட்டன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு என்னை எக்ஸாமுக்கு அனுப்பலை. நான் ஊருக்கு ஜாலியாக போய் கிரிக்கெட் ஆடிட்டு இருந்தா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி ஒரு ஹால் டிக்கெட் வந்துச்சு, வரான்ட்டாங்க. ஒரு வாரத்தில் வந்து என்ன படிக்கிறது? திரும்பி வந்து மேடத்துக்கு தான் போனேன். என்ன மேடம் பண்ணலான்னு? உனக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்கும்னாங்க? அனாட்டமி பிடிக்கும் மேடம். அப்போ அதை மட்டும் எழுது அப்படின்னு. சரி மேடம், பார்த்துக்கலாம் அப்படி போயிட்டேன். அனாட்டமி மட்டும் பாஸ் ஆனேன் ஃபஸ்ட் இயரில். அப்புறம் ஃபிசியாலஜியும் பயோகெமிஸ்ட்ரியும் அடுத்த ரவுண்டு. ஆமாம், எவ்வளோ கொடுத்து வச்சுங்க மேடம், 15 நாளில் பரிச்சுன்றாங்க மேடம். வயிற்றுச்சலாக இருக்கு. 6 மாதம் ஆ. மேடம் அங்கேருந்தான் எங்களுக்கு ஆரம்பித்தாங்க. மேடம் அடிக்கடி சொல்கிற வார்த்தை வந்து, ஒரு பணக்கார வீட்டில் பிறந்து ஒரு ஏழை வீட்டுக்கு வாக்கப்பட்ட மாதிரி இருந்ததுன்னு சொல்லுவாங்க. ஏன் மேடம், அவங்க ராமச்சந்திரா காலேஜில் மேடம் ஒர்க் பண்ணிட்டுருந்தாங்க. அங்கேருந்து திருச்சி. திருச்சியில் அப்போ பில்டிங்னா 2 பில்டிங் தான், ஒரு வேப்ப மரம், இவ்வளோதான். ஸோ இதை வச்சே தான் கிளாஸ் எடுத்தாங்க அடிக்கடி. அதான் சொல்லுவாங்க 6 நியூ பார் சேம்பர். டே உடச்சாதீங்களா, உடச்சாதீங்களா. அதான் எங்களுக்கு 6. கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை தேர்த்தி விட்டாங்க. பட் ஒவ்வொரு கேண்டிடேட்டை பற்றியும் தனித்தனியான டீட்டெயில் தெரியும் இடத்துக்கு. தேங்க்யூ மேடம். நான் ஜெயங்கொண்டா மேடம். அப்புறம் இங்கே ஏதோ படிச்சுட்டு இருந்தேன் தம்பி, அது வேறு யாருக்கும் எழுதி வச்சுட்டு யார் வராங்கன்னு பார்ப்போம், அவங்க பேரை சேர்த்துருவோன்னு எழுதிங்க. டேய் ரொம்ப ஓவராக இருக்குல்ல மேடம். ஓகே, ஆல் தி பெஸ்ட் மேடம். அட்வைஸ் கொடுக்கக்கூடாது நீங்கள், பட் நான் கொஞ்சம் கொடுத்துக்கிறேன். பட் இவங்க அடுத்து அட்வைஸ்னா என்ன? பிஜி தான். வெளியில் போன உடனே கஷ்டம் தெரியும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப ட்ரை பண்ணோம். அட்லீஸ்ட் 16 to 18 hours படிக்கணும் ஒரு நாளைக்கு. வாரத்துக்கு இல்லை, ஒரு நாளைக்கு. சரியா? அந்த மாதிரி ஒரு 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணால் சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆமாண்டா, சீரியஸா? உனக்கு முன்னாடி 3 வருஷம் பிரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அவன் என்ன பண்ணுவான் இல்லை? நல்லா படிங்க, நிறையா படிங்க, பரீட்சைக்காக படிக்காதீங்க சரியா? எக்ஸாமுக்காக படிக்கவே படிக்காதீங்க, பிஜி சீட்டுக்காக படிக்காதீங்க, உங்கள் லைஃப்க்காக படிங்க, பேஷண்ட்டோட லைஃப்க்காக படிங்க. அதுதான் நிற்கும், மற்றதெல்லாம் மறந்துடும். 4 ஆப்ஷனில் 2 ஆப்ஷன் அதெல்லாம் மறந்து போயிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்காக படிங்க, பேஷண்ட்டுக்காக படிங்க, பரீட்சைக்காக படிக்காதீங்க. ஓகேவா? அப்புறம் மேடம் ஜென்ரல் அட்வைஸ் பேருவா?
கடவுள் இருக்காங்க இல்லை அந்த விவாதம்லாம் நமக்கு வேண்டாம். பட் கர்மா இருக்கு, நல்வினையும் தீவினையும் இருக்கு, டேம் ஷூர். சரியா? ஸோ நல்லதை பண்ணி பழகுங்க. நல்லதும் சரி கெட்டதும் சரி பூமராங் மாதிரி, நீ என்ன கொடுக்குறியோ அது ஒன்று திரும்பி வரும். நல்லதை பண்ணால் நல்லதாக வரும், கெட்டதை பண்ணால் கெட்டதாக வரும். யாருக்கோ தானே பண்ணுறோம் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. யாருக்கோ பண்ணுற நல்லதும் கெட்டதும் உங்கள்கிட்ட அது அதுவாகவே திரும்பி வரும். சரியா? ஸோ எந்த கெட்டதுலையும் கெட்டது பண்ண மனசு வச்சிடாதீங்க. சரியா? முடிஞ்சால் நல்லது பண்ணு, முடியலன்னா மூடிட்டுரு. சரியா? மேடம் முடிச்சுக்குவா? இஷ்டம். வேற எதாவது இருக்கா? ஏதாவது டவுட்ஸ்? ஒன்றும் இல்லையா? என்னப்பா புரியலடா? ருத்ரகுமாரை பற்றி பேசணுமா? ருத்ரகுமார், சூர்யா, பிரதீப் இருக்காங்களா? அருண் சங்கர், விஜய், வெங்கடேஷ், ராஜீவராஜன், அருள் பிரியா ரிப்பில் ரொம்ப பட்டிருப்ப. ஓகேம்மா, ஆல் த பெஸ்ட். நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, படிங்க. கிளினிக்கல் நாலேஜ் ரொம்ப முக்கியம். நல்லா படிங்க, பேஷண்ட்டுக்காக படிங்க, பேஷண்ட்டுக்காக படிங்க, உங்களுக்காக படிங்க, பரீட்சைக்காக படிக்காதீங்க, அது நிற்காது. சரியா? ஃபஸ்ட் இயர் முடித்த பிறகு தான் எனக்கு ஃபஸ்ட் இயரே புரிஞ்சுது. செகண்ட் இயர் முடித்த பிறகு தான் செகண்ட் இயரே புரிஞ்சுது. இப்போ நீங்கள் யூஜி முடித்த பிறகு தான் என்ன படிச்சிருக்கதே உங்களுக்கு புரியும். பிஜிக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது தான் தெரியும். இப்போ தான் உங்களுக்கு புரியவே ஆரம்பிக்கும். மேடம் சாரி மேடம், எனக்கு ஃபஸ்ட் இயர் முடிஞ்ச பிறகு தான் புரிஞ்சுது எனக்கு நிஜமாவே. அதே போல் வருஷம் ஆக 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 நமக்கு இருக்கிற அறிவு பத்தாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம முட்டாள் அப்படின்னு தெரியும். ஒரு 20 வருஷம் 30 வருஷம் கழித்து நமக்கு எதுவுமே தெரியலேன்னு தெரியும். அதாவது படிச்சுட்டே இருந்து திரும்ப ஸ்டூடெண்ட் மனநிலைக்கு வந்துடுவீங்க. வேறு இருக்கா? இந்த ராஜேஸ்வர் வேறு இருக்கா? அடுத்து ஆடல் பாடல் நிகழ்ச்சி உண்டா? மேடம் ஸ்டார்ட் பண்ணிடலாமா மேடம்? ஸோ 150 பேரையும் 148 பேருக்கும் வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இருங்க, ஜாலியாக இருங்க, படிங்க படிங்க. மேடம் இன்னொரு விஷயம் சொல்லிட்டேன், மறந்துட்டேன். அப்படிங்களா? இன்னொரு ட்ராக் இருக்கு பிஜி இல்லாமல். கலெக்டர் ஆகுறது. சரியா? கலெக்டர் ஆகிறது டாக்டர் ஆகிறத விட ஈஸி. சரியா? நீங்கள் பிஜி ப்ரிப்பரேஷனில் 50% போட்டால் போதும். எனக்கு கொஞ்சம் மேத்தமேட்டிக்ஸ் வரும், கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜ் இருக்குது, கொஞ்சம் அட்மினிஸ்ட்ரேஷன் வரும்னா தென் யூ ஆர் தட் கேண்டிடேட். மேடம் அருண் தம்புராஜ் இருக்காங்க, 2003 பார்த்தீங்கள டேட்டாஸ் வந்துகிட்டே இருக்கு. திவ்யா தர்ஷினியா, ஐயோ இப்போ அவங்க இப்போ இருக்கிறவங்களா? இல்லை மேடம், இவங்க இருக்காங்க, சங்கர் ஐஏஎஸ் அகாடமி இருக்கார்ல, அவருடைய தங்கச்சி. அவங்க பேர் என்ன மேடம்? போன வருஷம் கூட உங்கள் போஸ்டில் தான் போட்டிருந்தாங்க. ஸோ வாழ்க்கையில் ஒரு தடவை தப்பு பண்ணிட்டீங்க. சரியா? அந்த தப்பை ரெண்டாவது தடவை பண்ணிடாதீங்க. ஒருவேளை அப்படி ஒரு ஆசை இருந்ததுன்னா. சரியா?
ரொம்ப ஈஸி தான்ப்பா கலெக்டர் ஆகிறது, ரொம்ப டஃப்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஈஸி 8 hours 2 years அது ஓகேவா? இல்லை 16 hours 2+ years அது ஓகேவா? மேடம் சொன்ன மாதிரி நான் யூஜி முடிச்சுட்டு 2005 முடித்தேன். முடிச்சுட்டு எங்கள் வேலைக்கு தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லைல்ல. வீட்டில் ஃபஸ்ட் கிராஜுவேட்டு, முதல் ஆள், சம்பாதிக்கணும், வீட்டை பார்க்கணும்ல. வேலைக்கு போயிட்டோம், வேலைக்கு போயிட்டே படிச்சுட்டு இருந்தோம். காலையில் 6:30 எழுந்திரிச்சா திரும்ப நைட்டு படுக்கிறதுக்கு 2:30 ஆகும். 11:30 to 2:30 தான் படிக்கிற டைம் நைட்டு. இப்படியே ஒரு 7 வருஷம் படித்து 7வது வருஷம்தான் சீட் எடுத்தோம். அப்போ 7 வருஷம் என்ன பண்ணீங்க? 7 வருஷமாக என்ன பண்ணீங்க அப்படி கேட்கணும், சரியா? ஒரு கதை சொல்லட்டுமா? சைனீஸ் பேம்பு கேள்விப்படுறீங்களா? இந்த சைனீஸ் பேம்புக்கு தண்ணி ஊற்றி ஊற்றிட்டே ஊற்றிட்டே இருந்தாலும் தண்ணி வளரவே வளராது, 5 வருஷத்துக்கு ஒன்றும் வளராது. ஆனால் 6வது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு 1 அடி வளரும். அப்படி போயிட்டே இருக்கும். அப்போ 5 வருஷம் என்ன பண்ணணும்னா அடியில் வளர்ந்துட்டுருக்கோம், சரியா? அதோடைய பேஸ்மெண்ட் பக்காவாக இருக்கணும். அந்த 7 வருஷமும் பிஜி ப்ரிப்பரேஷன் இருந்த எல்லா புத்தகத்தையும் படிச்சுக்கிட்டே இருந்தேன், சரியா? அப்போ 7 வருஷம் நான் சொல்லலை உங்களுக்கெல்லாம், ஒரு 2 வருஷத்தில் அவ்வளோ டெவலப் ஆகிடுங்க. ஹரினிவாஸ் ஓகேவா? மேடம் அப்புறம் இந்த பேச்சில் எனக்கு ரொம்ப வருத்தப்படுற விஷயம் ஒன்று இருக்குது மேடம், அதை நான் கண்டிப்பாக சொல்லணும். இந்த பேச்சில் ஒரே ஒரு பேர் தான் மேடம் இருக்குது. மேடம் அது 5.5 வருஷம் முடிக்கிற வரைக்கும் பார்க்க, அதுக்கப்புறம் நடக்க போகிறது என்னவோ இருக்கும். 5 வருஷம் என்ன பண்ணாங்கன்னே தெரில. சரி படிச்சீங்களாடாண்ணா, கிளாஸில் உட்காந்து படிச்சீங்களாடா படிக்கலன்றானுங்க. சரி எங்கள் படத்துக்கு எங்கே போனீங்களா போகலன்றானுங்க, விளையாட போனீங்களா போகலன்றானுங்க. அப்போ என்னடா பண்ணுவீங்கன்னு கேட்டால் ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. ஸோ அதில் கொஞ்சம் பசங்க வீக்காக இருக்காங்க. எதுக்கு சார் இதெல்லாம்? So all the best to that pair. வேற ஏதாவது இருக்கா ஜெனரல் டாபிக்ஸ்? மேடம் லட்சுமி பாரதி. மேடம் லட்சுமி பாரதியோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் தெரியுங்களா? நான் டிஎம் எக்ஸாம் எழுதுறதுக்காக பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். பக்கத்தில் ஒரு பொண்ணு உட்காந்து அனாட்டமி கார்டியாலஜி புக் எடுத்து படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மேடமும் ஐயோ ஃபிசியாலஜியா? இப்போ மேடமும் டிஎம்முக்கு வராங்க போல இருக்குன்னு நினச்சிட்டேன். லட்சுமி பாரதி டிஎம் எக்ஸாம் எழுதுறாங்க போல. மேடம் நான் எக்ஸ்கியூஸ்மி மேடம், நான் அவங்கள்ட்ட மேடம் எக்ஸ்கியூஸ்மி மேடம், நீங்கள் டிஎம் எக்ஸாம் போயிட்டுருக்கீங்களா அப்படின்னு உட்காருங்க. சார் அவங்க ரொம்ப முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? ஐயோ நம்ம எதாவது தப்பாக இப்போ கேட்டோமோ அப்படின்ட்டு. என்ன பண்ண, நான் ஃபஸ்ட் இயர் சார் அப்படின்னு. ஃபஸ்ட் இயரா?
நான் டிஎம் எக்ஸாம் தான் போயிட்டுருக்கேன் மேடம். ஏதாவது என்ன சென்டர் அப்படின்லாம் கேட்டுட்ருக்கேன். நான் ஃபஸ்ட் இயர் சார் இருந்துச்சு. எந்த காலேஜ் மேடம்? நான் திருச்சின்னேன். அப்போ ஞாபகம் வச்சுட்டே இன்னும் வா செகண்ட் இயர் வாங்க. ஆனால் அப்போ பார்த்த லட்சுமி பாரதி இப்போ ஆள் மாறி போயிட்டாங்க. இல்லை ஃபஸ்ட் இயரில் பார்த்து ஒரு மாதிரி இருந்தால், ஃபைனல் இயரில் வேறு கெட்டப் மாற்றினா, ஹவுஸ் ஹஞ்சில் வேறு கெட்டப் மாற்றினா. அவ்வளோதானா? என்திங் எல்ஸ் முடிச்சுக்கலாமா? வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, முடிச்சிருவோம். லாஸ்ட் கிளாஸ். ஓகே, ஆல் தி பெஸ்ட். பயங்கரமாக படிங்க, ரொம்ப பயங்கரமாக படிக்கணும். பிஜி எடுத்துட்டிங்கன்னா மேடத்தில் ஃபேஸ்புக்கில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் தி பெஸ்ட். என்ஜாய். தேங்க் யூ சார். உங்களோட நினைவோட்டலில் எங்களையும் ஓட வச்சு, சிரிக்க வச்சு, சிந்திக்க வச்சு, ரொம்ப பயங்கரமாக படிக்கணுங்கிறத நாங்கள் எல்லோரும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில் உங்கள் முன்னேறுவோங்கிறதுல விருப்பாக இருக்கும். மற்றொரு தாயான மேரி அம்மாவை நல்லுரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய நாயம் அவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய மேம் அவர்களுக்கும் சாருக்கும் என்னுடைய இனிய குழந்தைகள் அனைவருக்கும் என்னோட பணிவான அன்பையும் வணக்கத்தையும் தெரிவிப்படுத்துகிறேன். இங்கே இருக்கிற எல்லா குழந்தைகளையும் ஃபஸ்ட்டு ஹாஸ்டலில் ஃபஸ்ட் இயர் வந்த நினப்பு தான் எனக்கு தோணுது. ஒவ்வொரு குழந்தைகளோட அன்பும் பாசமும் எனக்கு கிடச்சது ஒரு வரப்பிரசாதம் தான். இப்போ இந்த குழந்தைகளை பிரியணுமேனு ரொம்ப மனவேதனையோட, ஒரு விதம் சந்தோஷம், முடிச்சிட்டாங்க அடுத்த கட்டத்துக்கு போக போகிறாங்க அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டாலும், இனி எப்போ இந்த குழந்தைகளை பார்க்க போகிறோம் அப்படின்னு மனவேதனையோட இந்த குழந்தைகளோட இப்போ நான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது எனக்கு கிடைச்ச ஒரு அனுபவம். இந்த குழந்தைகள்கிட்ட எல்லா பாசம், ஒவ்வொரு குழந்தைகள்டையும் ஒவ்வொரு திறமை இருக்குது. அதை சரி மேம் எனக்கு ஃபஸ்ட் இயர்லேயே சொல்லுவாங்க. அதை வெளிக்கொண்டு வந்து இவங்களை உருவாக்குனேன் அந்த மேமுக்கு நான் ரொம்ப என்னுடைய அன்பான இதை தெரியப்படுத்துகிறேன். ஒரே ஒரு குழந்தை தான் குறை தான் இந்த குழந்தைகிட்ட காணுவேன். என்னென்னா சாப்பிடவே மாட்டாங்க. சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு நேரமே இல்லையா, அன்பத்தில் கோழி கொறிக்கிற மாதிரி கொறிச்சிட்டு வருவாங்க. அது ஒன்று தான் இந்த குழந்தைகிட்ட நான் கண்ட குறைய விட வேறு எந்த குறையும் இல்லை. இந்த குழந்தைகளுடைய ஒவ்வொருவோட அன்பு பாசத்தையும் என்னையும் நிலைக்கு எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸ்ரீதரன், கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட், ஆன் டு தி ஸ்பெஷல் கேதரிங். வெல்கம் சார். A new opportunity is given to you to decide where your next step will go. Your future will be determined by the accumulation of these daily decisions. You control your steps and thereby your destiny, so choose wisely. Here is a person whose decisions are as clear as that of a crystal glacier and as pure. இந்த அவையிலே கூடியுள்ள இளம் தளிர் மருத்துவர் மாமணிகளே, இந்த கூட்டத்திற்கு என்னையும் விருந்தினராக அழைத்த உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து உங்களுக்கு சில அறிவுரைகளை கூட கடமைப்பட்டுள்ளேன். இதற்கு முன்னர் பேசிய பலரும் உங்களது வாழ்வில் நீங்கள் எதை நோக்கி பயணிக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டாம் போன்ற பல அறிவுரைகளை கூறியிருக்கலாம்.
அறிவுரைகளை கூறுவது எளிது, ஆனால் அதை கடைப்பிடிப்பது கடினம். ஆகவே எந்த எந்த அறிவுரைகளை நீங்கள் முழுமையாக கடைப்பிடித்து முன்னேற்றத்துக்கு பாதை அமைக்க முடியுமோ அந்த அறிவுரைகளை திடமாக நம்பி அடுத்த உங்கள் அடியை எடுத்து வைத்தால் நீங்கள் உன்னத நிலையை அடைவது திண்ணம். இதில் சற்றும் மனத்திலே சந்தேகம் கொள்ள வேண்டாம். நீங்கள் முதலாவது செய்ய வேண்டியது இந்த நிலைக்கு உங்களை கொண்டு வந்து சேர்த்த உங்கள் தாய் தந்தையரையும் அவர்களுக்கு நன்றியுடையவராக இருக்க வேண்டும். உங்களுக்கு இந்த வாய்ப்பை நல்கிய இறைவனுக்கோ அல்லது இயற்கைக்கோ நீங்கள் நன்றி தெரிவிக்க வேண்டும். இந்த அரிய வாய்ப்பை அடைந்த பின்பு நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை இப்பொழுதே நீங்கள் நிர்ணயிக்க வேண்டும். உங்கள் குழுவில் இருக்கிற 150 பேரும் நாளைக்கு ஃபைனலாக எல்லாருமே பின்னக்கிள் ஆஃப் க்ளோரி அப்படிங்கிற குன்றின் உச்சத்திற்கு போய் சேருவது கடினம். சில பேர் ஆரம்ப கட்டத்திலேயே, இப்போ நம்ம நிறைய பேர் சொல்கிற மாதிரி சாதாரண MBBS-ஓடைய நிறுத்துகிறவங்களும் உண்டு. இல்லை எப்படியாவது முட்டி மோதி திக்கி திணறி தடுமாறி எப்படியாவது ஒரு பிஜி கோர்ஸை சேர்ந்து அதை முடித்து அதுக்கு மேலே ஸ்பெஷாலிட்டி பண்ணி அதுக்கு மேலே ஒரு சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட்டாக ஆகணுங்கிற கனவை கண்மூடித்தனமாக பின்பற்றி வருடங்களை செலவழிக்கிறவங்களும் உண்டு. இன்னும் சில பேர் இந்த நாடு நமக்கு என்ன செஞ்சுது, நம்ம வெளிநாட்டுக்கு போனால் தான் மேற்கொண்டு நம்மளால் படிக்க முடியும் முன்னேற முடியும் அப்படின்னுட்டு இந்த தேசத்தை விட்டு அடுத்த தேசத்தில் போய் அங்கே மேலும் மேலும் பயின்று அந்த தேச மக்களுக்கு பணி செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் வரலாம். இது எதையுமே தவறுன்னு சொல்ல முடியாது. வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும் பொழுது அந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். வாய்ப்புகள் உங்கள் கதவுகளை ஒரு முறை தான் தட்டும். அதனால் அந்த தட்டும் தருணத்தை எதிர்நோக்கி காத்திருங்கள். சில சமயங்களிலே வாய்ப்புகள் உங்கள் கை நழுவி போனாலும் அதன் பின்னாலேயே போய் அதன் கழுத்தில் கையை வச்சு திரும்ப உங்களுக்கு சாதகமாக அமைச்சிக்கிற மாதிரி வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கோங்க. எல்லாருமே பிஜி பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கலாம், சில பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம், சில பேருக்கு சூழ்நிலை சரிவர அமையாததுனால பிஜியை உடனே பண்ண முடியாமலும் போகலாம். ஸோ அதை நினச்சி வருத்தம் வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்திருக்கிறது, இப்போ வந்திருக்கிற இந்த நிலைமைங்கிறது பிறந்த குழந்தை படுத்து தவழ்ந்து குப்புறை கடிச்சு ஒருத்தர் கையை பிடிச்சி நடந்து அதுக்கப்புறம் இப்போது நடக்க ஆரம்பித்த ஒரு வயசு குழந்தை மாதிரி தான். தானாக நடக்கக்கூடிய குழந்தை எப்படி தத்தெடுத்தடு மாதிரி வெளியே வருமோ அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் அடைஞ்சிருக்கிற நிலைமையும். ஸோ இந்த 5 வருஷமாக நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சு 1 வருஷம் இந்த CRR-ஐ முடித்து வெளியில் வந்திருக்குங்கிறது யுவர் அ பட்டிங் டாக்டர். ஸோ பிளாசமிங் டாக்டராக மாறுறதுக்கு நீங்கள் எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கணும். ஸோ இப்போ MBBS முடித்தாச்சு, அட்டைன்ட் அவர் கோல் அப்படிங்கிற மாதிரி உடனே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்காதீங்க. ஏன்னா அதே மாதிரி நிலைமை நீங்கள் +2 முடிச்சுட்டு MBBS ஜாயின் பண்ண உடனே இருந்தது. ஏன்னா +2 முடிக்கிறதுக்கு ரொம்பவும் கஷ்டப்பட்டு கண் விழித்து படித்து திரும்ப திரும்ப படித்து வாந்தி எடுத்து அதையே பரீட்சையில் எழுதி எப்படிரா மார்க் இந்த 0.5 கூட எடுக்கிறது அப்படிங்கிற முனைப்பிலேயே செயல்பட்டு பாடத்தை புரிஞ்சுதோ புரியலையோ எல்லாத்தையும் படித்து கரைச்சி குடித்து வாந்தி எடுத்து மார்க் எடுத்து உள்ளே வந்தாச்சு. வந்த உடனே ஃபஸ்ட் இயர் வந்த உடனே என்ன பண்ணுறீங்க, ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுறீங்க. பெரும்பாலானவங்க ஃபஸ்ட் இயரில் அதிகம் கவனம் செலுத்தாமல் இருந்தது தான் கண்கூடாதான நிகழ்ச்சி. அதை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன், பிகாஸ் ஐ ஆல்சோ ஒர்க் இன் திஸ் ஹாஸ்பிட்டல். அதனால் அதே மாதிரி நிலைமை இப்போ வந்துடக்கூடாது உங்களுக்கு. ஸோ MBBS முடிச்சிட்டோம், இனிமேல் அடுத்த 1 வருஷம் 2 வருஷம் நம்ம பாட்டுக்கு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அடுத்து வரக்கூடிய 2 அல்லது 3 வருஷங்களில் நீங்கள் அடுத்து சப்போஸ் நீங்கள் மேற்படிப்பு படிக்கணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே முனைப்பான முறையில் அதுக்கான தகுதிகளை வளர்த்துக்கணும், அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடணும், அதில் வெற்றி பெற்று உங்களுடைய படிப்பை மேலும் தொடர்கிறதுக்கும், சின்ன குழந்தையாக இருக்கிறவங்க குமரனாக மாறுறதுக்கோ இல்லை குமரியாக மாறுறதுக்கோ அடுத்தது பிஜி ஸ்டெப் தான். இல்லைன்னா உங்களை திரும்பவும் பப்ளிக் சாதாரண MBBS டாக்டர்னு சொல்லிவிடுவாங்க. அடுத்தது MBBS டாக்டர் படித்தா மட்டம் கிடையாது, MBBS-ஆக இருந்து நல்லா சர்வீஸ் பண்ணி மக்களுடைய மனத்தில் ஆழமாக நிலையூன்றி இருக்கக்கூடிய டாக்டர்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி நம்மளால் படிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கமோ எண்ணமோ உங்கள் மனசில் எப்போவுமே எழக்கூடாது. அந்த வாய்ப்பு கிடைக்காதவங்க. ஸோ கிடைச்சதை வச்சு சந்தோஷப்படுறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் கிடைச்சதுன்னு இல்லை, இருக்கிற இந்த லைசன்ஸ் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கிறது லைசன்ஸ் டு சர்வ் நாட் லைசன்ஸ் டு கில். ஸோ அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
அடுத்தது நம்ம செய்கிறது ப்ராக்டிஸ். ப்ராக்டிஸ் மீன்ஸ் மேக்ஸ் அ மேன் பர்ஃபெக்ட். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுடைய கிளினிக்கல் அக்யூமன் இம்ப்ரூவ் ஆகும், உங்களுடைய டயக்னாஸ்டிக் எபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். எடுத்த முதல் நாளே எல்லாம் டிஃபிகல்ட் கேசஸ் எல்லாம் நம்ம டயக்னோஸ் பண்ணிட முடியாது. நம்ம எம்பிபிஎஸ்ல வந்து எப்போ பார்த்தாலும் மைட்டல் ஸ்டீனோஸும் ஏட்டல் ஃபைப்ரிலேஷனும் கொடுத்துட்ருப்பாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி டிஃபிகல்ட் கேசஸ் எல்லாம் கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸில் உட்காரும்பொழுது வரப்போகிறதெல்லாம் மைட்டல் ஸ்டீனோஸும் ஏட்டல் ஃபைப்ரிலேஷனும் கிடையாது. சாதாரண காய்ச்சல் வரும், சாதாரண யூரின் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரும், ஒன்றும் இல்லாமல் சாதாரண காஃப் வரும், வைரல் ஃபீவர் வரும். ஸோ அந்த சமயத்தெல்லாம் நம்ம இங்கே எம்பிபிஎஸ்ல படித்த அந்த மைட்டல் ஸ்டீனோஸும் ஏட்டல் ஃபைப்ரிலேஷன் நினச்சிட்டு எல்லாருக்கும் மர்மர் இருக்கா, எம்டிஎம் இருக்கா, ஓப்பனிங் ஸ்னாப் இருக்கான்னு பார்த்து உட்காந்துட்டு இருந்தோம்னா நீங்கள் டயக்னோஸ் பண்ண முடியாது. ஸோ தட் இஸ் ஃபார் பாசிங் யுவர் எம்பிபிஎஸ் எக்ஸாம். ஸோ இப்போது காமன் திங்ஸை முதல்ல திங்க் பண்ணி ஈஸியஸ்ட் டயக்னோசிஸ், ஈஸி டு ட்ரீட், லெஸ் காஸ்ட்லி ட்ரீட்மெண்ட், இன்டல்ஜிங் இன் லெஸ்ஸர் இன்வெஸ்டிகேஷன்ஸ் அண்ட் பேசிங் யுவர் டயக்னோசிஸ் ஆன் யுவர் டயக்னாஸ்டிக் கேப்பபிலிட்டிஸ். உங்களுடைய நோய் அறியும் திறனை முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை வேணும். எதுக்கெடுத்தாலுமே நம்ம இன்வெஸ்டிகேஷன் ஆர்டர் பண்ணாமல் கிளினிக்கல் ஸ்கில்ஸை வச்சு எதெல்லாம் பேசிக்காக நம்மளால் டயக்னோஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் டயக்னோஸ் பண்ணணும். அண்ட் ஆஸ் ஃபார் அஸ் பாசிபிள் லெட் த ட்ரீட்மெண்ட் பி லெஸ் காஸ்ட்லி. இப்போ மருந்துகளுடைய விலை எல்லாமே உசந்துட்டு தான் இருக்குது இப்போது. ஸோ அதனால் காஸ்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தவிர ப்ரைவேட்டில் போகும்பொழுது கட்டாயமாக கூடத்தான் செய்யும். எல்லாருமே தலையை அடகு வச்சு தான் வைத்தியம் பார்த்துட்ருக்காங்க இந்த காலத்தில். ஸோ அதனால் நீங்கள் எழுதக்கூடிய இன்வெஸ்டிகேஷனோ இல்லை கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டோ கூடிய வரையிலும் காமன் மேனுக்கு அதிகமான பேர்டனாக இல்லாமல் ஒரு சுமையாக இல்லாமல் அவனுக்கு சுலபமான முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கும் நீங்கள் முயற்சிக்கணும். ஸோ இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக கூட சொல்லுவேன். ஸோ என்ன எடுத்த உடனே நம்ம இப்போது இந்த எம்பிபிஎஸ் முடித்து பட்டம் வாங்கியாச்சு அப்படின்ன உடனே சில பேர்களுக்கு கால்கள் தரையில் இருக்காது, பறக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே எந்த பின்னக்கில் நீங்கள் ரீச் பண்ணாலும் லெட் யுவர் ஃபீட் பி ரூட்டட் ஆன் த கிரவுண்ட். எப்போவுமே தரையை விட்டு உங்கள் காலை எடுக்காதீங்க. பறக்கிற மாதிரி எண்ணம் வந்தாலும் கை தான் நம்ம பறக்கிற மாதிரி அசைக்கணுமே தவிர காலையும் தூக்கி பறக்க ஆரம்பித்தோன்னா சில சமயங்களில் தட்டு தடு மாதிரி கீழே விழ வேண்டிய நிலைமை வந்துடும். ஸோ அதனால் ஆல்வேஸ் பி ரூட்டட் அந்த கிரவுண்ட். நம்ம இந்த மட்டத்துலேருந்து இந்த மட்டத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற பழமையை முழுமையாக மனசில் நம்ம நிலைநிறுத்தி மேல் மேலும் முன்னேறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ முயற்சிகளில் இன்னொன்று செய்யக்கூடாது என்ன அப்படின்னா டு ஃபைண்ட் ஃபால்ட் வித் அவர் ஓன் பிரதரன். ஸோ பெரும்பாலும் நம்ம ப்ரொஃபஷனுக்கு விரோதிகள் வெளியிலேருந்து வர வேண்டியதில்லை. டாக்டர்களுக்கு விரோதி டாக்டர்களே தான். ஏன்னா we just want to get fame by blaming some other colleague doctors. So andha ennum eppovume unga manasula irukkakoodadhu. nammalude kooda work panna kudiya alladhu namma practice panna kudiya edathila irukkakoodiya matra maruthuvargal edhaavadhu thavarana muraiyila diagnose pannirundha kuda unga ungalude karuthukku adu vandhalum adha patient ku munnadi discuss pandratho adutha doctor thara kuraiva pesuratho eppovume irukkakoodadhu. idhu namma kanna nammale kuthikira maadhiri. ஸோ அதனால் நம்ம ப்ரொஃபஷனில் அந்த எட்டிக்கெட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் எந்த ஒரு தவறுதலான எல்லாருமே இல்லை, 100%க்கு 100% டயக்னோசிஸ் பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. தெர் இஸ் ஆல்வேஸ் ஸ்லிப் பிட்வீன் த கப் அண்ட் த லிப்புங்கிற மாதிரி நம்ம டயக்னோஸ் பண்ணுற சமயத்தில் சில சமயங்களில் ஓவர் சைட்டில் கூட நம்ம சிலதை மிஸ் பண்ணியிருக்கலாம். ஒரு சிம்பிள் டயக்னோஸை கூட நம்ம மிஸ் பண்ணியிருக்கலாம். ஐயோ நம்ம மிஸ் பண்ணிட்டோங்கிறது அது ஒரு லேர்னிங் எக்ஸசைஸாக தான் இருக்கணும் தவிர அது ஒரு பிளேமிங் எக்ஸசைஸாக இருக்கக்கூடாது. ஸோ டோன்ட் பிளேம் யுவர் கலீக்ஸ் ஆன் எனி அக்கௌண்ட் இன் ஃப்ரண்ட் ஆஃப் த பேஷண்ட்ஸ். உங்களுக்கு தென்பட்ட ஒரு தப்பான விஷயங்கள் இன்னொரு டாக்டர் பண்ணியிருந்தாலும் கூட அதை அந்த மருத்துவருடைய நாலேஜுக்கு தான் நீங்கள் எடுத்துகிட்டு போனோமே தவிர டூ நாட் டிஸ்கஸ் இட் இன் ஃப்ரண்ட் ஆஃப் யுவர் பேஷண்ட்ஸ். நான் ரொம்ப வசதி அந்த டாக்டர் மட்டும் அப்படிங்கிற மாதிரி அடுத்த வர மட்டம் தட்டக்கூடிய முறையில் எந்த நேரத்துலையும் நடக்காமல் நீங்கள் இருக்க வேண்டியது அத்தியாவசியம். அடுத்தது உங்களுடைய ஃப்யூச்சரை நீங்கள் பிளான் பண்ணும்பொழுது உங்கள் பேரண்ட்ஸ் நீங்கள் இனிமே தான் மன வாழ்க்கையில் ஈடுபட போகிறீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் எப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் இப்போவே நீங்கள் கூடிய வரையிலும் எய்ம் பண்ணி அந்த டைரெக்ஷனில் பயணிங்க. நம்பர் டூ. அடுத்தது ப்ரொஃபஷனல் இன்டெக்ரிட்டி எப்போவுமே இருக்கணும். காசுக்காக சில காரியங்களை செய்யணுங்கிற மாதிரி பிஸ்னஸாக உங்களுடைய ப்ரொஃபஷனை நடத்தாதீங்க. எப்போவுமே 12வது கிளாஸில் பெரிய மார்க் எடுத்தவங்கலாம் பேப்பரில் கொடுக்குற பேட்டி நான் சமுதாயத்துக்கு சேவை செய்ய போகிறேன், ஏழை மக்களுக்கு சேவை செய்ய போகிறேன் அப்படிங்கிறது தான் நம்ம எப்போவுமே கேட்ட பேட்டி. அதில் எத்தனை பேர் நம்ம ஏழைகளுக்கு சேவை செய்ய போகிறோங்கிறது அவனுடைய மனசாட்சியிலையும் மனசில் கை வச்சு பார்த்தா தான் தெரியும் பின்னாளில் அவன் எத்தனை பேருக்கு சேவை செஞ்சாங்கிறது. ஸோ அதனால் சேவை செய்கிற மனப்பான்மை மனசில் இருக்கட்டும். 100%க்கு 100% சேவையோடு செய்யலைன்னா கூட நீங்கள் செய்யக்கூடிய ப்ராக்டிஸில் 10 பேரை பார்க்குறீங்கன்னா 2 பேருக்காவது இலவசமாக ட்ரீட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது படிப்பு தான் உங்களுக்கு இந்த முன்னேற்றத்தை கொடுத்துருக்கு. அதனால் இந்த படிக்கிறதுக்கு வசதி இல்லாத சில மாணவர்கள் யாரும் இருந்தால் அவங்களுக்கு
படிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறும் பொழுது. ஸோ அதுவும் உங்களுடைய குறிக்கோளாக வச்சுக்கோங்க. அந்த வாய்ப்பு இல்லாத மக்களை கொஞ்சம் மேல் தட்டத்துக்கு தூக்கி விடுறதுக்கு நீங்கள் இப்போ சமுதாயத்தில் மேல்மட்டத்துக்கு வந்திருக்கிறதுனால நீங்கள் கையை நீட்டி கீழே அதல பாதாளத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் முன்னேற்றத்துக்கும் முயற்சி செய்யுங்க, அதுக்கு உதவி செய்யுங்க. உங்களுடைய ஏன்னா எல்லாருமே 100 வயசுக்கு வாழக்கூடியவங்க கிடையாது, யார் வேணாலும் எப்போ வேணாலும் அசம்பாவிதம் நடக்கலாம். அதனால் உங்களுடைய உயிர்காப்பு நடவடிக்கைகளில் கட்டாயமாக ஈடுபடுங்க. ஸோ அதனால் இன்சூரன்ஸ் உங்களையோ உங்கள் ஃபேமிலியிலையோ கட்டாயமாக பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்மளுடைய ப்ரொஃபஷனல் பாடிஸ் லைக் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் ஆர் விச் எவர் அசோசியேஷன் தட் யூ பிலாங் டு, அங்கே மெம்பர்ஷிப்பை முதல்ல ஆரம்பிங்க. நீ இப்போ நவ் யூ ஆர் ஆத்தரைஸ்ட் ரிஜிஸ்டர்ட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர் ஆர்எம்பிஸ். ஸோ அதனால் யூ ஆர் குவாலிஃபைட் என்ரோல் யுவர் செல்ஃப் இன் எனி ஆஃப் த ப்ரொஃபஷனல் பாடிஸ். ஸோ அதனால் நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுது நம்மளுடைய தெம்பு அதிகம். ஸோ அதனால் தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை எதிர்கொண்டு நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியலன்னாலும் நம்மளுடைய 10 பேராக ஒன்றா சேர்ந்து இருக்கும் பொழுது நம்மளுடைய ஸ்ட்ரென்த் அதிகமாகும். ஸோ அதனால் ப்ரொஃபஷனல் பாடிஸில் என்ரோல் யுவர் செல்ஃப். அதுலேயே நிறைய இந்த ப்ரொஃபஷன் ப்ரொடெக்ஷன் இருக்குது, அதே மாதிரி ஃபேமிலி ப்ரொடெக்ஷனுக்கான ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அது இல்லாமல் என்ரோல் யுவர் செல்ஃப் அண்ட் ஆல்வேஸ் ஹாவ் எ டெண்டன்சி டு சேவ். நீங்கள் சம்பாதிக்கிறது 100 ரூபாய் இருந்தாலும் ஒரு 10 ரூபாயாவது சேமிப்பில் செலவழிங்க. இன்னொரு 10 ரூபாயை அட்லீஸ்ட் சர்வீஸுக்கோ அல்லது டொனேஷன் மாதிரி கொடுக்கறதுக்கோ மற்ற சேரிட்டிக்காவது உபயோகப்படுத்துங்க. மீதி இருக்கக்கூடிய 80 ரூபாயை உங்களுடைய ஃபேமிலிக்கும் மற்றதுக்கும் செலவு பண்ணுங்கள். 10% அளவுக்காவது நீங்கள் இதை மற்றவங்களுக்கு ஒதுக்கும் பொழுது உங்களுக்கு மனசில் ஒரு திருப்தி கிடைக்கும். நீங்கள் சர்வீஸ் பண்ணின அந்த ஒரு ஹாப்பினஸ், ஒரு இன்பமான எண்ணமும் உங்கள் மனசில் பதியும். ஸோ இதுதான் எங்களுடைய மனசில் உதிச்ச சில எண்ணங்கள். அதே மாதிரி இந்த மேற்படிப்பு சொல்கிறதுக்கு வந்து நான் வந்து 1980 MBBS முடித்தேன். 80 முடித்ததுக்கப்புறம் 86 ஐ ட்ரைட் ஃபார் MD ஜெனரல் மெடிசன் பட் ஐ குட் நாட் கெட். ஸோ அதனால் அந்த சமயத்தில் 86 எனக்கு கிடைச்ச வாய்ப்பு டிப்ளமா இன் ஆஃப்தல்மாலஜி. ஸோ அதனால் கிடைச்ச வாய்ப்பை நழுவ விடலை. ஸோ ஐ ஜஸ்ட் என்ரோல் வித் மை செல்ஃப் வித் டிப்ளமா இன் ஆஃப்தல்மாலஜி, கம்ப்ளீட்டட் த கோர்ஸ் அண்ட் காட் அ டிப்ளமா. அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு முறை விடாமுயற்சி செய்யும் பொழுது தான் ஐ குட் என்டர் இன் டு MD ஜெனரல் மெடிசன். தட் வாஸ் இன் 1990. ஸோ 80 இப்போ முடித்த MBBS நான் 90 தான் என்னுடைய PGE-யே என்னுடைய கனவை நினைவாக்க முடிஞ்சுது. ஸோ அதனால் அந்த 10 வருஷம் ஆயிடுச்சேன்றதுக்காக நான் மனசில் தெம்பு இல்லாமல் அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன்னா ஐ வுட் ரிமைண்ட் ஒன்லி அஸ் MBBS வித் டிப்ளமா இன் ஆஃப்தல்மாலஜி, பிகாஸ் மை எய்ம் வாஸ் டு பிகம் அ சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட். ஸோ ஐ பர்சிவியர்ட், டிட் மை MD இன் 1990, 90 to 93 முடித்தேன். அதுக்கப்புறம் ஒன்ஸ் அகெயின் ஐ ஸ்ட்ரோவ் ஃபார் மை PG ஹையர் ஸ்பெஷாலிட்டி கோர்சஸ் ஐ குட் கெட் இன் 1996. ஸோ அதனால் உங்களுடைய விடாமுயற்சி கட்டாயமாக உங்களுக்கு திருவணியாக்கும்ங்கிறது நம்ம பழமொழியாக சொல்லிகிட்டு இருக்கோம். அதுக்கு நிச்சயமாக உங்களுக்கு அதை ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கக்கூடியது தான். முயற்சியை கைவிடாதீங்க. ஒரு முறை நீட்டில் ட்ரை பண்ணோம் கிடைக்கல, அவ்வளோதான்ப்பா இனிமேல் கிடையாது அப்படின்ற மாதிரி எண்ண வேண்டாம். சப்போஸ் யூ ஹவ் செட் யுவர் கோல் டு பிகம் அ ஸ்பெஷலிஸ்ட் ஆர் சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் அட் வாட் எவர், எய்ம் ஹை அண்ட் ஸ்ட்ரைக் ரிச். பட் அதுக்காக ஒரு நீட்டில் எனக்கு மார்க்கு கிடைக்கல அப்படின்ட்டு மனம் தளர்றதோ தவறான முடிவுகளுக்கு போகிறதோ சரியான வழிமுறை கிடையாது. ஸோ மனசில் தெம்பு இருக்கணும், சொசைட்டியில் நீங்கள் முன்மாதிரியாக இருக்கணும், சொசைட்டிக்கு சர்வ் பண்ணணும், அதே சமயத்தில் உங்கள் ஃபேமிலிக்கும் சர்வ் பண்ணணும், உங்களை நம்பி இருக்கிறவங்கள கைவிடாமல் வழிநடத்தி செல்லணும். ஸோ இதுதான் என்னுடைய மனசில் தோணின சில எண்ணங்கள். அது உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் மிகவும் சந்தோஷப்படுறேன். உங்கள் எல்லோருடைய ஃப்யூச்சர் எதிர்காலம் வளமாகவும் நலமாகவும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இந்த சமுதாயத்துக்கும் பயனுள்ளதாகவும் அமைய எல்லாமல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தளித்து இந்த நிகழ்ச்சியில் பங்களிக்க என்னை அழைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆக்சுவலாக சார் சொன்ன மாதிரி அப்போது டிஓ பண்ணிட்டு இருந்தார். ஃபர்ஸ்ட் இயர் முடிக்கிற சமயத்தில் தான் அவர் என்னை பெண் பார்க்க வந்தார். வந்தப்போ ஒரு அவர் கேட்டது ஒரு கொஸ்டின், நான் கேட்டது ஒரு கொஸ்டின். என்னென்னா அவர் ஒரு அப்போது ஒரு கிராமத்தில் காசிப்பாளையம்னு நான் ஏற்கனவே சில கிளாஸ்லலாம் கூட சொல்லியிருக்கேன் நான், அந்த திண்டுக்கலுக்கும் கரூருக்கும் நடுவில் இருக்குது நேஷனல் ஹைவேஸில், அந்த காசிப்பாளையத்தில் அவர் ஹாஸ்பிட்டலே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி, காந்தி கிராம் ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரியும் மதுரை பக்கத்தில், அதோட சப் சென்டர் அது. ஸோ அந்த சவுந்தரம் ஹாஸ்பிட்டல்னு அந்த அம்மா பேரில். ஸோ அங்கே நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் என்னோடய டிஓ முடித்ததும் நான் திரும்பி அங்கே போகணும், அதனால் நீ கிராமத்துக்கு வர மாட்டேன்னு நான் சொன்னால் பெரிய பிரச்சனை ஆகிடும் இல்லையா, அதனால் கிராமத்துக்கு வரணும்னு. நான் மதுரை
அவரும் சென்னை வாசி. ஸோ அதனால கிராமத்துக்கு வரணும். நான் சொன்னது நான் கிராமத்துக்கு வரதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, என்னை ப்ரைவேட் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லக்கூடாது. ஏன்னா நான் இது வரைக்கும் அந்த கல்யாணம் வரைக்கும் நான் ₹5 கூட ஒரு பேஷண்ட் கையிலேருந்து நான் வாங்கினதில்லை. ஏன்னா நான் ஒர்க் பண்ணதெல்லாம் ரயில்வேஸ், அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல், ஸோ இந்த மாதிரி எல்லாமே ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் தான். அதனால் நான் ஒரு ₹5 கூட என் கையால் நான் வாங்கினதில்லை. அதனால் என்னை ப்ரைவேட் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லக்கூடாதுன்னு போட்டது தான் நான் ஒரே கண்டிஷன். ஸோ அது கிளிக் ஆச்சு, ரெண்டும் கல்யாணம் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த 1 இயர் என்ன பண்ணுறது, அதனால் அந்த கௌசல்யம்மா சொன்னாங்க, சரி ஏர்லி டிடெக்ஷன் ஆஃப் கேன்சர்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதனால கேன்சர் இன்ஸ்டியூட் அடையா இருப்போம். அங்கே போய் மார்னிங் ஃபுல்லாக 6 டிஃப்ரெண்ட் ஓபிஸ், ஒரு நாள் பிரஸ்ட், ஒரு நாள் சர்விக்ஸ், ஒரு நாள் மெடிசன், ஒரு நாள் ஓரல், இப்படி 6 ஓபி, மத்தியானம் பேப்ஸ்மியர் இன் பெத்தாலஜி லேப். ஸோ என்னோட ஒரு டெக்னீஷியனையும் அனுப்பிச்சிருந்தாங்க, அவங்க கம்ப்ளீட்டாக அங்கே பேப்ஸ்மியரில் இருந்தாங்க. ஸோ திரும்பி மறுபடியும் வந்து நாங்கள் அந்த கிராமத்துக்கே வந்துட்டோம். சார் டிவோ முடிச்சுட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணார். நானும் அந்த கிராமம் எனக்கு ரொம்ப ரொம்ப அனுபவம் பிடிச்சி போச்சு. ஒன்றுமே கிடையாது, ஒன்லி ஹாஸ்பிட்டல், இந்த பக்கம் குவார்ட்டர்ஸ் அண்ட் ஒரு தறி நெய்வாங்களே அது அவ்வளோதான். ஊரே 1 கிலோமீட்டர் உள்ளே போனால் தான் இருக்கும். ரோடு மேலே இருக்கிறது ஒன்லி ஹாஸ்பிட்டல் மட்டும்தான், ஒரு பஸ் நிற்க முடியாது, NH7. ஸோ அந்த திண்டுக்கல் பள்ளப்பட்டி வழியாக போகிற கரூர் பஸ் மட்டும்தான் அந்த ஸ்டாப்பில் நிற்கும், வேறு எந்த பஸ்ஸும் நிற்காது. அந்த டிரைவருக்கு வைத்த வழினா மட்டும்தான் நிறுத்தி உள்ள ஆஸ்பத்திரிக்குள்ளே வருவார். ஸோ அதை தவிர வேறு யாரும் உள்ளே வர மாட்டாங்க, அந்த நிற்காது. எல்லோரும் காரில் வரணும், இல்லை ஏதாவது தான் வரணும். ஒரு ஃபோன் கிடையாது, ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் கிடையாது, ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. அப்புறம் ஒன்றொன்னா கேட்டு கேட்டு காந்தி கிராமிலேருந்து வாங்கி வச்சேன். கடைசியில் சார் என்ன பண்ணார், அவர் 1 வருஷத்தில் கிளம்பி கவர்மெண்ட் சர்வீஸ் கிடச்சிருச்சு, ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் ஏதோ ஒரு பிஹெச்சிக்கு அவர் பாட்டு போயிட்டார். பட் நான் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நீங்கள் எங்கே வேணாலும் சுற்றிட்டுங்க. அதுக்கு நடுவில் எம்டி ஜென்ரல் மெடிசன் கிடச்சிது, ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் போயிட்டே இருங்க, நான் இதே ஊரில் இங்கேயே தான் இருப்பேன்னு 6 வருஷம் இருந்து, அப்புறம் சிவாலனும் என் சன்னை எங்கள் அப்பாட்ட விட்டதுனால ஜஸ்ட் அந்த ஃபேமிலி ப்ராப்ளத்துக்காக அவனை எவ்வளோ நாள் அவங்கள்ட்டே விட்டு வைக்கிறது, அதுக்காக இட்டு மறுபடியும் சர்வீஸ் ஓரியன்டாக என்ன பிஜி. ஸோ டீச்சிங், ஸோ அது எங்கள் பரம்பரையிலே எல்லாரும் டீச்சர்ஸ் ப்ரொஃபஸர்ஸ், அதனால ஆட்டோமேட்டிக்காக ஐ ஆப்டட் ஃபிசியாலஜி. அண்ட் அதுக்கப்புறம் ப்ராக்டிஸே பண்ணலை, தொடவே இல்லை, ஏன்னா ஐ லுக்ட் ஆஃப்டர் ஹிம் அண்ட் த காலேஜ் ஒர்க், அவ்வளோதான். ஸோ 8 இயர்ஸ் நான் சர்வீஸ் பண்ணியிருந்தாலும் அது ஃபுல்லாக ரூரல் சர்வீஸ், அதுக்கப்புறம் டீச்சிங். ஸோ நான் எல்லோரும் கேட்டாங்க இங்கே வந்ததும், இவ்வளவு நீங்கள் கேன்சர் இன்ஸ்டியூட்டில் இருந்திருக்கீங்க, சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கீங்க, சீனியர் ஹவுஸ் ஏஜென்சி இன் மெடிசன், ரயில்வேஸ், இவ்வளோ இருந்தோம், வெரைட்டி ஆஃப் எல்லாமே பண்ணியிருந்தோம், வை டோன்ட் யூ டூ ஸ்டார்ட் அ ப்ராக்டிஸ் இன் ட்ரிச்சி. ஐ செட் நோ, நான் எடுத்ததே என் பையனை பார்த்துக்கிறேன், ரெண்டு பேரும் இப்படியே ஓடிட்டே இருந்தால் குழந்தைகளை பார்க்க முடியாது. ஸோ நான் டீச்சிங்கில் இருந்து ஈவினிங் ஐ வில் லுக் ஆஃப்டர் ஹிம் அண்ட் லெட் ஹிம் கண்டினியூ ஹிஸ் ப்ராக்டிஸ். ஸோ அதே மாதிரி ராமச்சந்திரன் நான் இருக்கும்போது அவருக்கு புக்காக எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டே இருந்தேன் அங்கேருந்து லைப்ரரியிலேருந்து. ஹீ ப்ரிப்பேர்ட் அண்ட் காட் இன் டு டிஎம் கேஸ்ட்ரோ. ஸோ அப்புறம் சேர்ந்து எல்லாமே ஒரு கிளிக் ஆச்சு. திருச்சி அப்போ தான் புது மெடிக்கல் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது வரைக்கும் அனதர் திங் அபவுட் ஹிம், எப்பவுமே பிஹெச்சி தான், எம்டி முடிச்சா இப்போ அடுத்த போஸ்டிங் இப்போ அவ்வளோ மெடிக்கல் காலேஜ், அதனால எல்லாருக்கும் வேலை கிடைக்குது. எம்டி முடிச்ச உடனே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆர் எஸ்ஆர் இன் மெடிக்கல் காலேஜஸ். பட் டாக்டர் வந்து டாக்டர் ஸ்ரீதரன் ஃபுல் அண்ட் ஃபுல் பிஹெச்சி தான், டிஎம் வரைக்கும் வேற வழியே இல்லை, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி இனிமே பிஹெச்சியில் போட முடியாதேன்னு சொல்லி அவங்க இங்கே போட்டாங்க. அப்பவும் கேஸ்ட்ரோ டிபார்ட்மெண்ட்டே ஆரம்பிக்கலை, இட் வாஸ் அட்டாச் டு மெடிசன். ஸோ ரமேஷ்க்கும் அவர் டீச்சர், ஏன்னா 2008 வரைக்கும் ஹி வாஸ் தேர், தென் ஒன்லி ஹி ஆரம்பிக்கிற வழியே காணும் காலேஜில் கேஸ்ட்ரோ டிபார்ட்மெண்ட் அப்போ. ஸோ ஹி வேஸ்டட் ஆல் ஹிஸ் கேஸ், ஆனால் ஹி டிட் ஹிஸ் டெண்டோஸ்கோபி அண்ட் அதர் திங், பட் நோ டிபார்ட்மெண்ட். ஸோ ஹி கேவ் த வாலண்டரி ரிட்டைர்மெண்ட் அண்ட் கேம் அவுட் ஜஸ்ட் ஃபார் ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். இன்றைக்கி கூட நாங்கள் நிஜமாகவே அதுதான், நாங்கள் ரெண்டு பேருமே அதே விஷயம் பேசியிருக்கோம் காசு பற்றி. ஏன்னா போதும்னு இவ்வளவு அப்படி நம்மளுக்கு கிடைக்கிறது போதும்னு நாங்கள் ரெண்டு பேருமே நினச்சதுனால தட் வேவ் லெங்க் இஸ் திங். நானும் போய் சம்பாதிச்சுடுவாங்கன்னு சொன்னதில்லை, அவரும் என்ன போய் சம்பாதிச்சுடுவான்னு சொன்னதில்லை. ஸோ இருக்கிறத வச்சு திருப்தியாக இருக்கட்டும் போதும் அப்படின்னு நாங்கள் இன்றைக்குமே நினச்சோம். ஒரு கார் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, அதுக்கு மேலே என்ன என்ன பண்ணுறது அந்த பணத்தை நான் யோசிப்பேன். நிறைய சம்பாதிச்சா எல்லோரும் பண்ணுறாங்களே, அது என்ன பண்ணுறது, என்ன பண்ணுவாங்கன்னு தான் என் மைண்டு போகும். ஸோ அந்த மாதிரி பணம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பணம் முக்கியம்தான், ஆனால் நாங்கள் ரெண்டு பேருமே சொன்ன மாதிரி கொஞ்சம் சர்வீஸ் ஓரியன்டாக யூ டூ யுவர் யர்னிங். ஓகே, ஆல் தி பெஸ்ட். தீம் தொட்டு அதில் உள்ள சிறந்த அறிவுரைகளை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி கூறுகிறோம், வணங்குகிறோம். நன்றி. Thankfulness may consist merely of words. Gratitude is shown in acts. Now it's time for felicitation.
This is hardcore, all the way from Mumbai. Let's go. When you hear this fucking song, you better bump up the volume. Turn up the volume, better bump up the volume. Yeah, we got that kind of swag. Mumbai town is where it's at. Make it rain like superstars. Do with models at a bar. See the Bangra like Punjabi. Then our style is so Nawabi. Yo, we show you how to drink and we show you how to party. You ain't got no Goa beat. You ain't got no Shah Rukh Khan. Ain't got no India Gate. And we so fresh and you're so late. My Mercedes car got that rolling on my arm. So what you wanna say? Sala hip hop Tamil the dots looking forward. You can only connect them looking backwards. You have to trust that the dots will somehow connect in future, said Steve Jobs. Now it's time for Momento distribution. Yo, honey singer. Are you ready? Yeah.
கட்டினை கலட்டு மாத்திரக்கார அந்த குருதி அடிமுடி வேரில் அடலை திரட்டு தைரியக்கார கலியுக தேடி கடலான தாண்டி வந்தாயே நீ கலிகாலா
Chill bro, come for chill bro.
பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே சிரிக்கலாம் பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே நேரங்கள் காலங்கள் குச்சில் பண்ண தேவையில்லை சென்று கூவிப்பார் சொர்க்கமும் தூரம் இல்லை சாட்டர்டே நைட் மட்டும் பாடிகள் போதவில்லை அன்றாடம் சண்பந்தான் வேறு வேலை இல்லை சிரிக்கலாம் பறக்கலாம் இலக்கைகள் முளைத்ததே மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே சிரிக்கலாம் பறக்கலாம் இலக்கைகள் முளைத்ததே மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே ¡Gracias!
நோர கதம்புற வர ஊத்தி குடிப்போம், நரம்புல பரவுற வர குத்தியா குதிப்போம், உடம்புல இடம் இருக்கிற வர டாட்டூஸ் பதிப்போம், கல கல கசினோவில ஜாக் பாட்டு அடிப்போமே. ஏலோ புள்ளேலோ ஏலேலோ புள்ளேலோ ஏலோ ஏலோ ஏலேலோ புள்ளேலோ ஏலோ புள்ளேலோ ஏலேலோ புள்ளேலோ ஏலோ ஏலோ ஏலேலோ புள்ளேலோ. புது பொறப்பிது பிடிச்சிருக்குது இந்த தருணம், கனவுல தேடி திரிஞ்சத கையால் தொடணும், எது நடந்ததோ அதை மறந்து நீ தொடரு பயணம், இனி இனி வரும் பொழுதுகள் தீராதே கொண்டாட்டம். ஏலோ புள்ளேலோ ஏலேலோ புள்ளேலோ ஏலோ ஏலோ ஏலேலோ புள்ளேலோ ஏலோ புள்ளேலோ ஏலேலோ புள்ளேலோ ஏலோ புள்ளேலோ ஏலேலே புள்ளேலோ. அந்த நாலு பேரை இதுவரைக்கும் பார்த்ததில்லை நானும், எனக்கு தேவைப்பட்ட நேரம் அந்த பரதேசிய காலம். ரக்த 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 ரக
சும்மா கேளு. நெருப்பு பேரோடு நீ கொடுத்த ஸ்டாரோடு இன்னைக்கும் ராஜா நான் கேட்டு பாரு. கருப்பு தோளோடு சிங்கம் வரும் சீரோடு இடமே பத்திக்கும் அந்த மாதிரி சும்மா கிழி. நான் தாண்டா இனிமேல் வந்து நின் அதர்பாரு பொன்னோட்ட கேங்கு நான் தாண்டல் வீட்டு இல்லா என் வரலாறு பார்த்தவன் நம்பல பேரு பொன்னோட்ட பேட்டைக்கு நான் தாண்டல் நாடு. நெருப்பு பேரோடு நீ கொடுத்த ஸ்டாரோடு இன்னைக்கும் ராஜா நான் கேட்டு பாரு. கருப்பு தோளோடு சிங்கம் வரும் சீரோடு இடமே பத்திக்கும் அந்த மாதிரி சும்மா கிழி. நான் தாண்டா இனிமேல் வந்து நின் அதர்பாரு என் வரலாறு பார்த்தவன் நான் பல பேர் சும்மா கீழ. This my fight, this ain't fizz. Brother, brother, this my family.
Get the man with the plan right here. Bring it swag with the man right here. Living it up fun, sipping on beer. Yeah, clap for me man right here. Get the man with the plan right here. Bring it swag with the man right here. Living it up fun, sipping on beer. Yeah, clap for me man right here. Swagger the man right here. Ripping. Living it up fun, sipping on beer. Yeah, clap for me man right here. Get the man with the plan right here. Woo. Bring it swagger the man right here. Ripping. Living it up fun, sipping on beer. Yeah, clap for me man right here. Sound the alarm. Yeah, give it up for my man JD, setting fire to the screen. Big up your man. Big up to all your lovely people. Vallikatta
நம்ம ஆடு. சரித்திரம் புரட்டு போராட்டம் பல்லாயிரம், தடைகள் வென்றவர் யார் சாமானியன் எல்லோரும், இருட்டு பாதைகளில் தன்னம்பிக்கை தீபந்தம், துணிந்தவன் முன் வந்தால் விதிகளை மாறி வெல்லும், அடங்கல் கற்றதால் விட விட நான் எழுவேன், முதுகெலும்பு சீரைந்து my game is beyond pain, you want to be the best, look inside manifest, தொடுவோம் சிகரம் மறுகணம் நம்மை போற்றுமாடா. As a member of the medical profession, I solemnly pledge to dedicate my life to the service of humanity, the health and well-being of my patient will be my first consideration. I will respect the autonomy and dignity of my patient. I will maintain the utmost respect of human life. I will not permit consideration of age, disease or disability, creed or ethnic origin, gender, nationality, political affiliation, race, sexual orientation, social standing, or any other factor to intervene between my duty and my patient. I will respect the secrets that are confided to me, even after the patient has died. I will practice my profession with conscience and dignity and in accordance with good medical practice. I will foster the honor and noble traditions of the medical profession. I will give it to my teachers, colleagues, and students the respect and gratitude that is their due. I will share my medical knowledge for the benefit of the patient and the advancement of healthcare. I will attend to my own health, well-being, and abilities in order to provide care of the highest standard. I will not use my medical knowledge to violate human rights and civil liberties, even under threat. I make these promises solemnly, freely, and upon my honor. Thank you. Of emotions, expressions, and joy. It is a joy of movement and heart of life. I welcome Shivashri of 18 Batch onto the stage for her stunning performance. Ah,
நாடா இது சப்ப பீட்டு கொளுத்துக்கடா. மஜாபா மஜாபா இதா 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 ship a friendship down.
இருக்கும் ஜூனியருக்கும் சீனியருக்கும் கல்லூரி வாசல் எங்கும் ராகிங் நடக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே ரோஜா இருக்கும் உள்ளும் இருக்கும் நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும் நண்பன் ஒருவன் வந்த பிறகு என்னை தொடலாம் முன் சிறகு பாட்டு
ஃபஸ்ட்டு அனுப்பிச்சு கொடுத்த உங்களுக்கு தான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும். ஸ்டார்டிங்கில் இங்கே வந்து உங்களோட பேட்ச்சில் ஆரம்பிச்சு தான் நான் வந்து இவ்வளோ பெரிய ஆளாக இல்லை, சும்மா பேச கற்றுக்கிட்டேன். அண்ட் அதுக்கு ஒரு சின்ன கான்செப்ட் ஒன்று இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச எல்லா ஹீரோஸுமே ஒரு வீட்டுக்கு திருட போகிறாங்க, அங்கே என்னென்ன கலாட்டா என்னென்ன பண்ண நடக்குதுன்னு பார்ப்போமா. ஃபஸ்ட்டு சாலம்னு பார்ப்பேன் சார. அன்பு பெரியவர்களே, அழகு பெண்களே, பேரழகான ஆண்களே, எல்லாருக்கும் வணக்கம்யா. முதல்ல விஜயகாந்த் வராரு, என்ன பண்றாருன்னு பாப்போம். சவுண்டு கொஞ்சம் சவுண்டு குறைக்க மாட்டீங்களா நீங்க? என்ன நீங்க இப்படி பண்றீங்க சவுண்டு? சரிங்க பாருங்க, படம் எல்லாம் நடிக்க நான் வரல, அரசியல் போலான்னு பார்த்தா கெத்தா மாசா கேப்டனா ஹோ ஹோய் அப்படின்னு முன்னாடி வந்து கலாய்க்கிறாங்க. அதனால நான் என்ன பண்ண முடிவு பண்ணிட்டேன், ஒரு வீட்டுக்கு திருட போக முடிவு பண்ணிட்டேன். சோ எல்லாரும் திருட போறோம். ஆக்சுவலா இல்லைங்க, திருட போறது ப்ரூஃப் போற மாதிரி சொல்றீங்க. நானே வச்சிருக்கேன் சார் போடாதீங்க நீங்க ப்ளீஸ். சரி அடுத்து பாருங்க, நம்ம ஒரு அழகான இடமா பார்த்து திருட போறோம், நல்ல பிஸியான ஏரியாவை பார்த்து சொல்லுங்க. ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு பிஸியான ஏரியானா நம்ம காலேஜ் ஸ்டோன் பெஞ்ச் தான். அங்க தானே பிஸியா இருக்கும் போது நம்ம திருடிடலாமா? ஏய், அங்க ஸ்டோன் பெஞ்ச்ல இவங்க காசு கட்டுவாங்க, அவங்க காசு கட்டுவாங்க, ரெண்டு பேருமே காசு கொண்டு வர மாட்டாங்கடா. அங்க கிட்ட யாரா காசு வச்சிருப்பா? வேற ஏதாவது ஐடியா சொல்லுங்கடா. ஆக்சுவலா பாய்ஸ் ஹாஸ்டல் நல்லா இருக்கும், அங்க வேணா போய் திருடலாமா? ஏய், அங்க 4 ரூம்க்கே ஒரு செருப்பு தான் இருக்கும், அங்க போய் அந்த செருப்பால் அடிவாங்க சொல்றியா? வேற ஏரியா சொல்றா? ஆக்சுவலா எனக்கு ஒரு ஐடியா இருக்கியா, நம்ம ஏன் விக்னேஸ்வரன் வீட்டுல போய் திருட கூடாது? ஏய், நீ எதுக்கு அவன் வீட்டுக்கு போறன்னு எனக்கு தெரியும்டா, அமைதியாடுறா. இங்க பாருங்க, யாரும் பண்ண வேண்டாம், நானே ஒரு வீடு பார்த்துட்டேன், அங்கதான் போய் திருட போறோம். அதுக்கு நேத்து நைட்டு ஒரு மணி ஈஸ்னு ஒரு படம் பார்த்தேன், அதுல ஒரு ப்ரொஃபசர் வந்தாரு, அதே மாதிரி ஒரு ப்ரொஃபசர் நான் பிடிக்கிறோம், அவர் தான் மாஸ்டர். மாஸ்டர் நீங்க வாங்க. துப்பாக்கினா தோட்டா இருக்கணும், கத்தினா ஷார்ப்பா இருக்கணும், நெரிசல்னா மரத்தெல்லாம் இருக்கணும். முதல்ல உங்க படம் தியேட்டர்ல இருக்கணும் தம்பி. வந்து 4 நாளே தியேட்டர் விட்டு வெளியே போயிட்டுன்னு கேள்விப்பட்டு என்ன அப்படிலாம் பண்றீங்க? சரி இங்க பாருங்க, நம்ம திருட போறோம். ஆக்சுவலா திருடணும்னா எனக்கு அந்த வீட்டோட ப்ளூ பிரிண்ட் வேணும். தம்பி, அந்த வீட்டு ப்ளூ பிரிண்ட் கிடைச்சா நானே கதவுங்க கண்டுபிடிச்சு காலிங் பெல் அடிச்சு உள்ள போக மாட்டேன்னா அது தெரியாம தானே ரொம்ப கூப்பிட்டுருக்கேன். இங்க பாருங்க, ஒழுங்கா சொல்லுங்க, நம்ம திருட தெரியுமா தெரியாதா? ஏ, பாம் இருக்குல்ல பாம், அதை வச்சு வெடிக்க வச்சு உள்ளுக்கு போயிடலாயா? அதெல்லாம் வேணாம் தம்பி, பாம் வச்சு போலீஸ் கூப்பிட்டு நீங்களே வர சொல்லிடுறீங்களா? அதெல்லாம் வேண்டாம், நீங்க வேற ஏதாவது முடிவு பண்ணி சொல்லுங்க. இங்க பாருங்க, வீட்டுக்குள்ள வந்துட்டோம், யாரும் சத்தம் போடாதீங்க, அமைதியா இருங்க. சத்தம் போடாதுன்னு சொல்லும் சொல்லும், எவ்வளவு அழகா இருக்கு பாரு, பார்த்துட்டு சவுண்ட் பண்ண பார்க்க முடியும். ஏய், அதெல்லாம் வேணாம்டா, தயவு செஞ்சு அமைதியாடுறா. ஓகே, இங்கே பாருங்க, நம்ம திருட போகிறோம், தயவு செஞ்சு எல்லாம் அமைதியாக இருங்க ப்ளீஸ். நம்ம வேணால் டார்ச் லைட் எடுத்து வரட்டுமா, இருட்டில் வெளிச்சமாக இருக்கும். வேணும் தம்பி, முதல்ல நானே பெரிய அரசியல்வாதி, அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஐட்டத்துக்குலாம் உள்ளே வந்தேன், அதனால நீங்களும் அமைதியாக இருங்க. ஏய், அங்கே யாரா ஓனர் மாதிரி இருக்கு? சின்ன சின்ன தலை சுத்துதா, இப்போ சுத்து பார். மாத்திக்கிட்டியா? கண்ணா திருட வரதுக்கு முன்னாடி எந்த வீடு திருட வரீங்க பார்த்து வரணும். நீங்க தப்பான வீட்டுக்குள்ள வந்துட்டீங்க, நான் போலீஸ்க்கு கூப்பிட்டேன். ஏய் பாருங்கடா, எல்லாம் சேர்ந்து நீங்கிட்ட அந்த ஆளை மாட்டி விட்டீங்களா? அமைதியா இருக்க சொன்னா கேக்குறீங்களாடா? கண்ணா, நான் வர சொன்னது ஒரே சிங்கத்தை.
போய் வேணாண்டா, அவன் பேசியே கொண்டு வாண்டா, ஆளை ஒழுங்கடா, ப்ளீஸ் வேணா போயிடறா. என்னவா திருந்த பாட்டி இல்ல, பருத்த பாட்டி இல்ல, நீ திருந்தவன் ஒரு சான்ஸ் கொடுத்தவன் எப்படி பண்ணுவ? ஏய் தெரியும்டா, அவன் பேசியே கொள்ள வேண்டாம், வேணாண்டா, நீங்களே நான் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறேன்டா, ப்ளீஸ்டா, ஆளை ஒழுங்கடா, நான் வரேன்டா. தேங்க்யூ, தேங்க்யூ சார். நான் ஒன்று சொல்லணும், நீங்கள் சீனியர் சார் மேம் தவிர அடுத்த கட்டத்துக்கு போய் ஒரு அண்ணா அக்காவாக தான் எனக்கு எங்களுக்கு இருக்கீங்க எல்லா ஜூனியர்ஸ்க்கும். உண்மையிலேயே எங்கள் ஹார்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எல்லாம் திருடிட்டீங்க. தேங்க்ஸ் அலாட். நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டில் வெட்டி வச்சுட்டு பக்கத்திலே நீ உட்கார்ந்துக்க, உனக்கு பின்னால் வர சந்ததிகள் அதை பார்த்து படித்து. I'm not
விருட்சமாகும் நேரத்தில் விழுதுகளின் துணை இல்லாமல் சென்று விடுவோமோ? சரணாலயங்களை அடைந்து விடாமல் சென்று விடுவோமோ? இதையெல்லாம் பயனில்லாமல் போய்விடுமோ என்று புதைந்து விடுவோம் என்று நினைத்தோம். ஆனால் மண்ணூன்றும்
பேராய் இறுதி நேரத்தில் வந்து எங்களை விண்ணுட்டும் விருட்சமாக்கிய நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் ஆசிரிய பெருமக்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். படிப்பதுதான் போராட்டம் என்று நினைத்திருந்தோம், பட்டம் பெறுவதும் போராட்டமாகி போனதால் கொரோனா பேட்ச் என்னும் பெருமையோடு வீடு செல்கின்றோம். எங்களை வாழ்த்திய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் தம்பி தங்கையர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். Now.
I'm sorry.